ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்யாண வீட்டு ஸ்டைலில் அப்புறம் ஹோட்டல் ஸ்டைலில் சுவையான வத்த குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வத்த குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் நான் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் பாதியாக கட் பண்ணி அதை குறுக்க வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் நீளமாக கட் பண்ணி அதை ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் கட்டி பூண்டு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். 10 ரூபா பாக்கெட்டில் சுண்ட வத்தல் ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் நல்ல பழுத்த தக்காளி எடுத்து அதை நல்லா கழுவிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுருக்கேங்க. ஓகே, இப்போ வாங்க ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா வத்தக்குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வாசமாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் வெங்காயம் கூட நீங்கள் பெரிய வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட் இருக்குங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிற எல்லா குழம்புமே பொதுவாக அதுவும் காரக்குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதுனா சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம சுண்ட வத்தலை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். சுண்ட வத்தலுக்கு பதில் நீங்கள் மணத்தக்காளி வத்தல் சேர்த்து செஞ்சிங்கனாலும் இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சுண்ட வத்தலில் தாங்க இந்த குழம்பு செய்கிறேன். நான் வத்தலை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். குழம்பு இறக்க போகிற ஸ்டேஜில் தான் இதை நான் குழம்புல சேர்த்துப்பேன். ஏன்னா ரொம்பவே கசப்பு தன்மை இருக்கும். அதனால் நான் சுண்ட வத்தலை வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்க போகிறேன். வத்தல் நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ இதை நான் தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் போட்ட உடனே நல்லா பொரிஞ்சு வந்துடும். அதனால் ஒரு 2-3 செகண்ட் மட்டும் போதும், பொரிஞ்சிடும். அதுக்குள்ளே நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பூண்டு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம், எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறலாம். அந்த பூண்டு அந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிறேன். இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறது வெங்காயம், பச்சை மிளகாய் அதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். நான் சுண்ட வத்தல் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா குழம்போடு சேர்த்து அதை கொதியட்டும் நல்லா வெந்து வரட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி குழம்பு கசக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். லைட்டாக கசப்பாக இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப கசக்கும். அதனால் நான் இந்த வத்தல் ரொம்ப கசப்பாக இருக்கனால அதை தனியாக எடுத்து வச்சிட்டேன். அதை நான் லாஸ்ட்டாக சேர்த்துப்பேன். மற்றபடி பூண்டு வெந்தயம் அப்படியே நம்ம சேர்த்து குழம்போட வேக வச்சிடலாம். ஓகே, இப்போ பூண்டு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இந்த மாதிரி கண்ணாடி பதம் அளவுக்கு வர அளவுக்கு வதங்கினா போதும் வெங்காயம். அவ்வளோதான். இப்போ வெங்காயம் வதக்குனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தக்காளியை இதில் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கணும். நம்ம தக்காளி அப்படியே முழுசாக குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுறதுனாலும் போடலாம், இந்த மாதிரி அரைச்சி போடணுன்னாலும் போடலாம். நம்ம கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி அரைச்சி போட்டோன்னா கொஞ்சம் அந்த தக்காளி தோல்லாம் இல்லாமல் கொஞ்சம் சாப்பிடும் போது நல்லா இருக்கும். அது மாதிரி திக்காகவும் இருக்கும். குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துருக்கேன். நம்ம தக்காளி பச்சையாக சேர்த்துருக்கோம் இல்லையா அரைச்சி, அதனால் அதை நல்லா சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு அப்படியே மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வச்சிடணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான மசாலா நான் சேர்த்துக்கிறேன். நான் தனியாத்தூள், மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். 3 டீஸ்பூனுக்கு 3 டீஸ்பூன் தனியாத்தூளுக்கு 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கார மிளகாய்த்தூள் தான், கலர் மிளகாய்த்தூள் சேர்க்கல. கார மிளகாய்த்தூள் மட்டும்தான் நான் சேர்த்துக்கிறேன். கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் 1 ஸ்பூன் கார மிளகாய்த்தூள் ஒன்று, அப்புறம் 1 ஸ்பூன் கலர் மிளகாய்த்தூள், ரெண்டுமே ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் கலர் மிளகாய்த்தூள் சேர்க்கல, அதாவது காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கல. கார மிளகாய்த்தூள் மட்டும்தான் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா அந்த தக்காளி வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கிறணும். நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நான் தக்காளி அரைச்சி ஒரு பவுலில் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த கிண்ணத்துலேயே நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசி அதை இதில் நான் சேர்த்துக்கிறேன். அந்த தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறேன். ஒரு கிளறிட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த வத்தக்குழம்பு ஹோட்டல் ஸ்டைலில் அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடும் கூட. அதனால் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப மெனக்கடணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை.
ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நான் செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. மோஸ்ட்லி வத்த குழம்பு வந்து நல்லா திக்காக பெரட்டி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் அது டேஸ்ட் ஒன்றும் அவ்வளோவா இருக்காது. கொஞ்சம் பெரட்டி சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் கொலன்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா ஒரு கிளறி விட்டுட்டு நான் இப்போ உப்பு சேர்க்கல. இப்போ வந்து இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வாக்கில் ஒரு மீடியமும் இல்லாமல் ஸ்லோ, அதாவது சிம்லேயும் இல்லாமல் ஹைலேயும் இல்லாமல் ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. நான் ஒரு கொதிக்க விட்டுறப்பறேன் ஒரு 5 நிமிஷம். வாங்க ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே திக்னஸ் கொடுத்துருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. பூண்டெல்லாம் ஓரளவு நல்லா பாதி அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறேன். அதோட ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து நான் எடுத்து ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா தண்ணி அதிகமாக சேர்க்காமல் கம்மியான அளவில் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், புளி தண்ணியும் சேர்த்துட்டேன், உப்பும் சேர்த்துட்டேன். இப்போ வந்து திரும்பவும் நம்ம மூடி போட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் அதே மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட்டுடலாம். புளி தண்ணி வந்து நல்லா வெந்து வரணும், அதுக்கு தான். இப்போ வந்து நல்லா 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா திக்னஸ் கொடுத்து குழம்பு நல்லா வெந்து வந்திருக்கு. பூண்டு வெந்தயம் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு இன்னும் தண்ணியாக தான் வேணும், திக்னஸ் இருந்தால் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து எனக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும், அதனால் இப்படியே விட்டுட்டேன். இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த அந்த சுண்டை வத்தலையும் இதில் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை நான் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், சூப்பராக டேஸ்டியான வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு எவ்வளோ திக்னஸாக சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த குழம்புக்கு நம்ம வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். திரும்பவும் நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதக்கினதுக்கப்புறமா வெங்காயம் வந்து ஒரு ப்ரௌன் கலரில் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு குழம்புல தாளித்து கொட்டிடலாம். வெங்காயம் கருகிடக்கூடாதுங்க, குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். லைட்டாக கலர் மாறினா போதும். பாருங்கள், வதங்கிடுச்சு, குழம்புல தாளித்து கொட்டியாச்சு. அவ்வளோதாங்க, சூடான சுவையான டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் கல்யாண வீட்டு ஸ்டைல் வத்த குழம்பு ரெடிங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க வீட்டில் இருக்க எல்லாருமே. குழந்தைங்க பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. சூடான சாதத்தை அப்படி ஒரு பிளேட்டில் வச்சு இந்த வத்த குழம்பு அப்படியே லேக்காக எடுத்து கொஞ்சம் அப்படி சாதத்தில் நடுவில் குழி பறித்து ஊற்றி அப்படி பிசைஞ்சு ஒரு உருண்டை எடுத்து அப்படி வாயில் போட்டிங்கன்னா அட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வத்த குழம்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதே மாதிரி டேஸ்டியான வத்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.